நீங்க இதை கவனிச்சிருக்கீங்களா? யாராவது கொட்டாவி விட்டாலே அடுத்த நிமிஷம் நாமளும் கொட்டாவி விடுவோம். அது பசிக்காக இல்லை, தூக்கத்துக்காகவும் இல்லை. அது நம்ம மூளையோட ஒரு சீக்ரெட் ரியாக்ஷன். நம்ம மூளையில இருக்கும் மிரர் நியூரான்ஸ்ன்ற சிறிய நரம்பு நம்ம முன்னாடி யாராவது ஒருத்தர் பண்ணும்பொழுது அதை நீயும் பண்ணுன்னு சிக்னல் கொடுக்கும். அதனாலதான் நம்ம முன்னாடி யாராவது கொட்டாவி விட்டாலே நம்ம மூளையும் அதை காப்பி அடிச்சு நம்மள செய்ய வைக்கும். கொட்டாவி காத்துல பரவுறது கிடையாது, இது ஒரு பிரெயின் ரியாக்ஷன் மாதிரி தான் பரவும். நீங்க கேட்ட உடனே கொட்டாவி விட்டு இருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஜேமைண்டை ஃபாலோ பண்ணிட்டு தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு லைக்கை போட்டுருங்க.